Assalamualaikum friends, welcome to HANA'S feast. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நார்த் இந்தியன் டிஷ்ஷான ஹரியாலி சிக்கன் வீட்ல எப்படி சிம்பிளா செய்யறதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை ஆல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ இந்த ஹரியாலி சிக்கன் செய்யறதுக்கு நான் ஒரு 1/2 kg போல சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். ஜிஞ்சர் garlic paste வந்து ஒரு 2 டேபிள்ஸ்பூன் அளவு எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் 2 ஃபைனா சாப் பண்ணி வச்சிருக்கேன். புதினா 1 கப், கொத்தமல்லி 1 கப், அப்புறம் பச்சை மிளகாய் ஒரு 4, முந்திரி ஒரு 10, லெமன் வந்து 1/2 எடுத்திருக்கேன், தயிர் வந்து 1/2 கப் எடுத்திருக்கேன், மிளகாய் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன், தனியா தூள் ஒரு 1 டீஸ்பூன், அப்புறம் மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், பெப்பர் ஒரு 1/2 டீஸ்பூன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு நம்ம நெய்யும் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பேன் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் நம்ம வந்து ஒரு பட்டை, 3 ஏலக்காய், 2 கிராம்பு ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கலர் மாறட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதில் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம இந்த சிக்கன் தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் போல் இந்த இஞ்சி பூண்டோடவே நல்லா வதங்கட்டும். இப்போ இது 5 நிமிஷம் போல் வதங்கட்டும். அதுக்குள்ள நம்ம இது தேவையான க்ரீன் பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க புதினாவையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தயிர், அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவும் முந்திரியும் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். நம்ம இதில் எந்த தண்ணியும் ஆட் பண்ணலை, ஏன்னா தயிரில் இருக்க தண்ணி போதுமானதாக இருக்கும். இப்போ சிக்கன் வந்து ஒரு 5 நிமிஷம் போலாச்சு. இப்போ பாருங்கள், அது கலராக நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா மசாலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு 5 நிமிஷம் போல் மறுபடியும் வதக்க விடலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் ஆச்சு. இந்த மசாலோடு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த க்ரீன் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் எந்த தண்ணியுமே ஆட் பண்ணல, இதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே விட்டுடலாம். அந்த மசாலா நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணால் போதும். போலாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. தண்ணியெலாம் ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுக்க லெமனை லைட்டாக ஸ்க்யூஸ் பண்ணி விட்டுக்கலாம். லெமன் ஆப்ஷனல் தான், உங்கள் வேணால் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஹரியாலி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிளேட்டிங் பண்ணி காமிக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹரியாலி சிக்கன் ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே உங்களுக்கு ஃபீட்பேக்கும் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஹனாஸ் ஃபெஸ்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ஆல் அண்ட் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. அஸ்ஸலாமு அலைக்கும்.